ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு பெஸ்ட் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது பூரி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாம்பார் சாதம் இந்த மாதிரி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியும் தண்ணியில் சேர்த்து அது தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதே அந்த காய்களுக்கு அளவாக மட்டும் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சுக்கலாம். அதே மாதிரி பட்டாணி வேகிற அளவாக மட்டும் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது ரொம்ப நேரம் வேக விட்டுருக்கூடாது, தண்ணியை கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுர மாதிரி மேலே கட்டி வரும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அதோட தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு நிறைய சேர்த்து செய்யும்போது இந்த ரெசிபிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு இந்த மாதிரி கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யும்போது இந்த ரெசிபி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம ரெட் சில்லி பவுடரும் சேர்க்க போகிறோம். அதனால் பச்சை மிளகா 1 மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளி பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்திடக்கூடாது. ரொம்ப 2 தக்காளி 3 தக்காளி அப்படி சேர்த்திட்டோம்னா இந்த ரெசிபியோட டேஸ்ட்டை மாற்றிடும், அதிகமாக புளிப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்களை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இந்த மசாலா அளவாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். காய்களை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திட்டோம் அப்படின்னா தான் நல்லா கரெக்டான அளவில் உப்பு பிடிக்கும். இல்லை அப்போ வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தாமல் இப்போ நம்ம இந்த மசாலாவோடு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு உப்பு எல்லா காய்களையும் ஈவனாக பிடிக்காது. அதனால தான் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திடுறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வேக வச்ச காய்களை சேர்த்தணும். அதனால் வெங்காயம் தக்காளி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்மளோட மசாலா பொடிகளை எல்லாம் சேர்க்கணும். நம்ம பெருசாக எந்த மசாலா பொடியும் சேர்க்க போகிறதில்ல. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூனும் 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயுமே மல்லிப்பொடி ஜீரகப்பொடி இப்படி தானே சேர்த்து செய்கிறோம். இந்த தடவை சிக்கன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இது குழந்தைங்களுக்கு பூரி சப்பாத்தியோடு இந்த ரெசிபி வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்க்கும்போது நம்ம அப்போ தான் காய்களோடு இந்த மசாலா பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு கலரி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கை போட்டு பட்டாணியும் அது கூட சேர்த்து ஒரு கலரி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறமா போட்டு கலரக்கூடாது. உருளைக்கிழங்கு உடஞ்சி போயிடும், ரொம்ப குழஞ்சு போயிடும். இப்போ அந்த மசாலாவில் நம்ம காய்களையெல்லாம் போட்டு கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த காய்களில் நல்லா பிடிச்சி வரும். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஒரு கலரி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா கடைசியாக சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் இப்போ சேர்த்து கலருங்க. கடைசியாக சேர்த்து கலரும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் உங்களை ஒரு அடுத்த நல்ல ரெசிபியில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.